ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு அவர் சேனல் சக்தி துர்காதுரைராஜன். நான் உங்களுடைய துர்காதுரைராஜன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்ஸ் டே பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மே 12 அன்றைக்கி தான் நர்ஸ் டே. ஸோ அது எப்படி உருவானுச்சு, அது யாரோட பிறந்த நாள்னால் வந்துச்சு, அதை பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். மனித குலத்தின் நம்பிக்கை நாயகிகளில் ஒருவராக வாழ்ந்து மறைந்த செவிலியர் நட்சத்திரம் ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் புகழ்பெற்ற செவிலியராக விளங்கியதோடு மிக பெரிய சமூக சீர்திருத்தவாதியாகவும் புள்ளியியல் அறிஞராகவும் விளங்கினார். மோசமான பாதிப்பை ஏற்படுத்திய கிரிமியன் போரில் காயமடைந்தவர்களுக்கு அவர் இரவு பகல் பாராமல் சிகிச்சை அளித்த காரணத்தினால் அவர் செவிலியர் தேவதையாக கொண்டாடப்படுகிறார். கிரிமியன் போரில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான மருத்துவமனையில் கையில் விளக்குடன் வலம் வந்து அவர் சேவை அளித்ததற்காக கைவிளக்கு ஏந்திய காரிகை என்றும் போற்றப்படுகிறார். இந்த போரின் போது அவர் கடைபிடித்த நோயாளிகள் பராமரிப்பு சார்ந்த வழிமுறைகளும் நெறிமுறைகளும் இன்றளவும் மருத்துவ உலகத்தால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அவரது தன்னலமற்ற சேவை காரணமாக செவிலியர் பணி மிகுந்த மதிப்புடன் பார்க்கப்படும் நிலை உண்டானது. செவிலியர்களுக்கு பயிற்சி அளிப்பதிலும் அவர் முன்னோடியாக விளங்கினார். 1860 அவர் லண்டனில் செவிலியர் பயிற்சி பள்ளியை நிறுவினார். செவிலியர்கள் சேவையை போற்றும் வகையில் சர்வதேச செவிலியர் கவுன்சில் அமைப்பு 1965 ஆண்டு முதல் முறையாக சர்வதேச செவிலியர் தினத்தை கொண்டாடியது. 1974 ஆண்டிலிருந்து மே 12 சர்வதேச செவிலியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேலின் பிறந்த தினம் மே 12 என்பது குறிப்பிடத்தக்கது. உலகை கொரோனா கிருமி ஓராண்டுக்கும் மேலாக உலுக்கி எடுத்து வரும் நிலையில் கொரோனாவுக்கு எதிரான போரில் செவிலியர்கள் முன்கள பணியாளர்களாக செயலாற்றி வருகின்றனர். இவர்களது தன்னலமற்ற சேவைக்கு தலைவணங்கும் வகையில் சர்வதேச செவிலியர் தினத்தை கொண்டாடுவோம். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டிங்குன்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க, இப்போயும் கிட்டத்தட்ட இந்த ட்ராயிங்கும் முடிய போகுது. இப்போ நம்ம இந்த ட்ராயிங்கை பார்க்குறத கண்டினியூ பண்ணலாம். இது என்னுடைய ஃபோட்டோகிராஃபி தாங்க. அப்புறமா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், பிளான்ட் மோர் ட்ரீஸ், நிறைய மரத்தை வளர்ப்போம். இப்போ அது மட்டும் இல்லாமல் அப்படி வளர்த்தோன்னா நமக்கு ஆக்சிஜனும் கிடைக்கும். இப்போ நம்ம சேனலுடைய லோகோ உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதை கிளிக் பண்ணி பாருங்கள். பாய்.